ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் டிவிஎம். இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னாக்கா டியூஸ்பர் எடுத்து வந்திருக்கோம். இதில் அக்ரோ மேக்ஸுங்கிற மாடல் எடுத்து வந்திருக்கோம். இது பார்த்திங்க அப்படின்னாக்கா 2019 மாடலு. இது கஸ்டமர் பார்த்திங்க அப்படின்னாக்கா 4,80,000 ரேட்டு சொல்கிறாங்க. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வண்டி 600 மணி நேரம் ஓடி இருக்குது. வண்டி இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராணிப்பேட்டையில் இருக்குது. ஐடியா இருக்கிறவங்க கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணி பேசுங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்குது, அதை சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் சேனல் நம்பரும் கொடுத்துருக்கேன். அதுக்கு உங்கள் வண்டி டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா நான் இந்த மாதிரி வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு ஃபீஸ் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். Thanks for the watching.